நண்பா இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போனால் அந்த பெஸ்ட் லைவ் ஸ்ட்ரீமிங் ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஸ்ட்ரீம் லேப் அந்த ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ உங்களுக்கு எந்த இதில் வேணுமோ அந்த இது கொடுத்துக்கோங்க. நான் யூடியூப்ன்ற ஆப்ஷன் கொடுத்துக்கிறேன். கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு இமெயில் ஐடி அப்படி சைன்இன் இருக்கும். அதில் உங்களுக்கு எந்த சேனலோ அந்த சேனலோட இமெயில் ஐடி போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு நெக்ஸ்ட்டுன்ற ஆப்ஷன் இருக்கும். நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு பாஸ்வேர்டு கேட்கும் அந்த இமெயில் ஐடியோட. அந்த பாஸ்வேர்டு போட்டுக்கோங்க. அப்படி நீங்கள் பாஸ்வேர்டு மறந்துட்டிங்கன்னா உங்களுக்கு கீழே ஃபர்காட் பாஸ்வேர்டு இருக்கும். அந்த ஃபர்காட் பாஸ்வேர்டு போட்டு நியூ பாஸ்வேர்டு போட்டுக்கோங்க. அப்போ போட்டதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டுன்றதை கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் இப்போ நம்ம டெக்விட்ஸ் தமிழ் அப்படின்றது நம்மளோட அக்கௌண்ட் வந்துடும். அக்கௌண்ட் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்டீம் யுவர் செல்ஃப் இல்லைனா ஸ்டீம் யுவர் ஸ்க்ரீன் அப்படின்ட்டு இருக்கும். இப்போ நான் வந்து இப்போ ஷேர் யுவர் ஸ்க்ரீன் அப்படின்றத ஃபஸ்ட்டு கொடுத்துக்கிறேன். அதில் எனேபிள் கேமரா அப்படின்றத கேமரா ஃபஸ்ட்டு எனேபிள் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து மைக்ரோஃபோனையும் எனேபிள் பண்ணிக்கோங்க. கீழே நெக்ஸ்ட்டுன்ற ஆப்ஷன் இருக்கும். அந்த நெக்ஸ்ட்டு கொடுத்து வந்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்குள்ளே வந்துடும். அதில் வந்து உங்களுக்கு இப்போ நான் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கேன்சல் கொடுத்துட்டேன். இப்போ கேன்சல் கொடுத்து உள்ளே இருந்தீங்கன்னா யூடியூப்ன்ற அதை கொடுத்துட்டு உங்களுக்கு நிறைய ப்ரைம்ஸ் இதெல்லாம் காமிக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ப்ரைம் போட்டுக்கலாம். அது பெய்ட் ப்ரோமோ இது பண்ணிடணும். கீழே ஸ்கிப் கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் ஸ்க்ரீன் காமிக்கும். அப்படி உங்களுக்கு உங்கள் ஃபேஸோட ஷேர் பண்ணுன்னா அப்படி வெளியே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஷேர் யுவர் செல்ஃப் அப்படின்ட்டு இருக்கும். அதுலேயும் கீழே நெக்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கும். நெக்ஸ்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் திரும்பியும் நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஓகேன்ற ஆப்ஷனை கொடுத்துட்டு ஸ்கிப் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். ஸ்கிப் கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட ஃபேஸ் நீங்கள் வந்து ஸ்ட்ரீம் பண்ணிக்கலாம். இப்படி தான் காய்ஸ் நீங்கள் இந்த ஆப்பில் ஸ்ட்ரீம் பண்ணுறது. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கனை தூக்கி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு ரீச் ஆகிட்டு இருக்கோம். தேங்க்யூ காய்ஸ்.